Hey guys, வெளியே வெதர் வந்து பியூட்டிஃபுல்லாக மாறிடுச்சு. அண்ட் ஆஸ் மை சன் டர்ன் 4 months old எங்களுக்கு ஸ்லீப் ரிக்ரெஷன் ஸ்டேஜ் ஹஸ் ஹிட். என்ன தான் நீங்கள் தூங்க வச்சாலும் 20 minutesக்கு மேலே சார் தூங்க மாட்டார். என்ன தான் பண்ணுறது? அதுக்கப்புறமா ஹீஸ் கிராங்கி த ஹோல் டே. அதனால் இதுக்கு இருக்கிற சொல்யூஷன் எங்களுக்குன்னு பார்த்தா ரெண்டு தான். ஒன்று, கான்டாக்ட் நாப் வச்சு வீல் ஹாவ் டு ப்ரொலாங் த ஸ்லீப். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ராலரில் வெளியே கூட்டிகிட்டு போய்ட்டு ஸ்ட்ராலர் மூவ் ஆகிற வரைக்கும் தூங்குவாங்க, பிரச்சனையே இல்லாமல். டேக்கிங் அட்வான்டேஜ் ஆஃப் த பியூட்டிஃபுல் வெதர், திஸ் இஸ் வாட் வி டூ நவடேஸ். இதனால் என்ன ஆயிடுச்சு, வீட்டில் சமையல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு டைமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் நவடேஸ் ஐ ஆல்வேஸ் ஹேவ் மேரினேட்டட் சிக்கன் இன் த ஃப்ரிட்ஜ் ஸோ தட் இட் மேக்ஸ் மை ஒர்க் ஈஸியர். அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து ஒரு 1 pot சிக்கன் ரைஸ் தான் பண்ணுறேன். இது வந்து ஒரு பிரியாணிக்கு ஒரு தங்கச்சின்னு வச்சுக்கலாம். அதே ரெசிபி தான் கிட்டத்தட்ட, பட் ஆனால் குவான்டிட்டிஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட். நிறைய ஆனியன் தக்காளி போட்டு வதக்கி அந்த மாதிரி பண்ணணும்னு கிடையாது. அதில் half the குவான்டிட்டிஸ் இருந்தாலே போதும். இது வந்து இட் வில் பி மோஸ்ட் லைக் அ புலாவ் ரேதர் தேன் பிரியாணி. ஸோ அந்தளவுக்கு ஃப்ளேவர்ஸ் இன்டென்ஸாக இருக்காது. மேரினேட்டட் சிக்கன் அப்படின்றதுனால உங்களுக்கு சிக்கனில் நல்லா அந்த மசாலாலாம் ஆல்ரெடி போயிடுச்சுன்றதுனால நீங்கள் சமையல் அதிகமாக ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி வந்து வீட்டில் இருந்த ரைஸ் வச்சு தான் பண்ணேன். ஏன்னா we didn't have time to shop. என்கிட்ட பாஸ்மதி ரைஸும் இல்லை, பட் நார்மல் ரைஸ் ஆல்சோ டேஸ்ட் குட். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு விசிலோ இல்லை சாதம் வேகிற அளவுக்கு